சித்தப்பா, இங்க இருந்து சூரியன் தூரமா இருக்கா இல்ல அமெரிக்கா தூரமா இருக்கா? இதுல என்னமா சந்தேகம் உனக்கு? சூரியன் தான் தூரமா இருக்கு. இல்ல சித்தப்பா, அமெரிக்கா தான். எப்படி சொல்ற? இங்க இருந்து பார்த்தா சூரியன் தெரியுதா? தெரியுது. அமெரிக்கா தெரியுதா? தெரியல. அப்ப அமெரிக்கா தானே தூரமா இருக்கு. சரிம்மா, மழை வர்ற மாதிரி இருக்கு, நான் கிளம்புறேன். மழை யாஸ்தப்பா வருது? அதுவா, நம்ம கொல்லையில விவசாயம் பண்றதுக்கு நம்ம ஊரு குட்டை குளம் ஏரிலாம் நிரம்புறதுக்குமா. அப்படின்னா அங்க மட்டும் மழை பெய்ய வேண்டியதானே? ஏன் எல்லா இடத்துலயும் பெய்யுது? வீட்டுக்கு போவானற, நான் இவளை பாத்துக்கிறேன். ஏண்டி, களிமண்ணுனா என்னன்னு தெரியுமா? களிமண்ணா? இந்த மண்டைக்குள்ளதான் இருக்கு, எப்படி சொல்றதுன்னு தெரியல. அதான் சொல்லிட்டியே.